வெல்கம் டு அவர் கிராஃப்ட்ஸ் முரசு. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் வந்து நம்ம முள்ளங்கி யூஸ் பண்ண போகிறோம். நார்மலாக முள்ளங்கி அப்படின்னாலே கிட்ஸுக்கெல்லாம் பிடிக்காத ஒரு வெஜிடபிள். அது இன்னைக்கு நம்ம பிடிச்ச ஒரு ரெசிபியாக மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு முள்ளங்கியை தோல் சீவிட்டு நல்லா அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். அடுப்பில் கடாய் சூடு பண்ணியிருக்கேன். அதில் எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானோன்னா அதில் கடுகு உளுத்தம்பருப்பு போடுறோம். 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணுறோம். இந்த ஜீரகமும் சோம்பும் பார்த்திங்கன்னா சூப்பராக பொரிஞ்சிட்ருக்குது. இந்த டைம் சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயத்தோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நாட்டு தக்காளி எடுத்துக்கிறோம். நாட்டு தக்காளி ஒரே ஒரு சின்ன பழம் எடுத்துக்கிட்டால் போதும். அதை கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நம்ம நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கிறோம். முள்ளங்கி 2 முள்ளங்கி பெருசாக எடுத்திருக்கேன். அதை நீட்டாக தோல் சீவி ரவுண்ட் இந்த ஷேப்பில் கட் பண்ணி அதையும் நம்ம பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே அதோடு சேர்த்து நாம் நல்லா வதக்கிக்கிறோம். ஒரு 3 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம வதக்கிக்க போகிறோம். ஒரு 1/2 டம்ளர் மட்டும் இப்போ நம்ம வாட்டர் சேர்த்துக்க போகிறோம். 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் தேவையான மசாலாஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் முள்ளங்கி வாசனையே நமக்கு தெரியாத அளவில் நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கரம் மசாலா வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து இது எல்லாமே நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். முள்ளங்கி பார்த்திங்கன்னா சூப்பராக குக் ஆகிட்டு இருக்குது. அதுவும் நமக்கு கரம் மசாலா ஃப்ளேவரில் குக் ஆகும்போது கிட்ஸுக்கு எல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நம்ம தேவையான அளவு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம் நம்ம. இது மட்டும் இல்லாமல் இது கூட வந்து நம்ம இப்போ பூண்டு வந்து ஒரு 10 பல் எடுத்து அதை வந்து நச்சு இதோட நம்ம சேர்த்துக்க போகிறோம். பூண்டு சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். இதெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ மெயின் இன்க்ரீடியண்ட் இன்னும் நம்ம ஆட் பண்ணலை. தேவையான அளவு சால்ட் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். எந்த அளவு சால்ட் வேணுமோ அந்தளவு சால்ட் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறோம். இப்போ இதோட சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 1 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக பார்த்திங்கன்னா நமக்கு முள்ளங்கி வந்து சூப்பராக குக் ஆகிருக்குது.